Hey guys, so இன்னைக்கு வந்து செப்டம்பர் 2 ஓட குவிஸ் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ இன்னையோட டாபிக் வந்து நேச்சர் ஆஃப் சயின்ஸ்ல இருந்து 5 கொஸ்டினும் கரண்ட் அஃபேர்ல இருந்து ஒரு கொஸ்டினும் இருக்கும். ஸோ டெலகிராம் குரூப்பும் மறக்காம ஜாயின் பண்ணி அதுல வந்து ஆன்சர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்துட்டு மார்ஸ்க்கும் ஜூபிட்டருக்கும் நடுவுல வந்துட்டு எது வந்து சன்னை வந்து சுத்தி வருதுன்னு கேட்குறாங்க. காமெட்ஸா, மீட்டிரோஸா இல்லைன்னா ஆஸ்ட்ராய்ட்ஸா? செகண்ட் கொஸ்டின் வந்துட்டு ஊஎம்ஐ மாதிரி வேர்ல்டோட ஸ்மாலஸ்ட் சேட்டிலைட் அப்படின்றது எது? ரிஃபாட் சேட்டா இல்லைனா ஷாரோக் சேட்டா இல்லைனா கலாம் சேட்டா? ஸோ நம்ம சேனல்ல இது வரைக்கும் போட்டிருக்க ஸ்டடி மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு வேணும்னா கீழே வந்துட்டு வெப்சைட்டோட லிங்க் இருக்கு, அதை கிளிக் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்னு இருக்கும். ஸோ அங்கே இ ஃபைல்ஸும் உங்களுக்கு இருக்கும், புக்ஸும் வந்துட்டு இருக்கும். ஸோ இ ஃபைல்ஸை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு டாபிக் வைஸ் வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் முடிச்சதுக்குலாம் வந்துட்டு எல்லா டாப்பிக்கும் சேர்ந்த மாதிரி சிங்கிள் ஃபைல்ஸாகவும் வந்துட்டு உங்களுக்கு இருக்கும். அண்ட் புக்ஸ் காலம்ல நீங்கள் உள்ளே போனீங்கன்னா இது வரைக்கும் நம்ம லான்ச் பண்ணியிருக்க சேனலில் லான்ச் பண்ணியிருக்க புக்ஸ் வந்து இருக்கும். ஸோ 3 புக்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம், அதோட டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ தேர்ட் கொஸ்டின் வந்துட்டு சோலார் சிஸ்டம்ல எத்தனை பிளானட்ஸ் வந்து இருக்கு? 8ஆ 9ஆ இல்லைனா வந்து 10ஆ? ஸோ இங்கே கொடுத்துருக்கிறது வந்து எந்த லா? கெப்லர்ஸ் ஃபர்ஸ்ட் லாவா, செகண்ட் லாவா இல்லைனா வந்துட்டு தேர்ட் லாவா? ஃபிஃப்த் கொஸ்டின் வந்து கிரீக்ல வந்துட்டு சன்னோட நேம் என்னன்னு சொல்லுவாங்க? ஈலியோசென்ட்ரிக்னு சொல்லுவாங்கன்னா இல்லைனா ஈலியோஸ்ன்னு சொல்லுவாங்களா இல்லைனா வந்து ஹேலன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்களா? சிக்ஸ்த் கரண்ட் அஃபேர் கொஸ்டின் வந்துட்டு மென்ஸோட 3000 மீட்டர் ஸ்டிப்பிள் கேஸோட நேஷனல் ரெக்கார்ட் ஹோல்டர் வந்து யாரு? கோபால் சைனியா, அவினாஷ் சாப்புலா இல்லைனா வந்து மதன் சிங்கா? ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சரை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, இல்லைனா டெலிகிராம் குரூப்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ.